ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஆட்டு மூளை வச்சு முட்டை பொரியல் பார்க்கலாமா? இது எப்படி செய்து வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு. இது செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இங்க ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சிடட்டும். இது கூடயே 2 காஞ்ச மிளகாய், ஒரு பட்டை இலை, இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். பட்டை, காஞ்ச மிளகாய் எல்லாம் நல்லா பொரிஞ்சோன்னே பொடிசா கட் பண்ணியிருக்க 3 வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை பொடிசா எவ்வளோ கட் பண்ண முடியுமோ அவ்வளோ கட் பண்ணிக்கோங்க. இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். டீயும் மூலியும் கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் அதிகமாக இருக்கும். பத்தலைன்னா இன்னும் கூட மஞ்சள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா சட்டுன்னு வதங்கிறதுக்காக 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கிளற வேணாம், ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடுங்க. வெங்காயம் நல்லா சுருண்டுரும். அப்புறமா இடையில கிளறி விடுங்க. இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு 2 சரிசமமா எடுத்து அரைச்சிக்கோங்க. அதான் இஞ்சி பூண்டோட அளவு. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அது கூடயே 2 முட்டையும் இங்க பொத்து சேர்த்துக்கலாம். முட்டை நல்லா ஓரளவுக்கு குக்கார அளவுக்கு நல்லா பிரட்டி விடுங்க. வெங்காயம், முட்டை இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கணும். முட்டை பொரியல் எப்படி ரெடி பண்ணுவோமோ அந்த அளவுக்கு பொடி ஆனோன்னு நம்ம இதுல மூளை சேர்த்துக்கலாம். நான் இங்க 3 மூளை எடுத்திருக்கேன். நீங்க 2 முட்டைக்கு பதிலாக 4 முட்டை கூட சேர்த்துக்கலாம். ஒரு மூளைக்கு 2 முட்டை அளவுல கூட நீங்க சேர்த்துக்கலாம். நான் இங்க முட்டை கம்மியா தான் சேர்த்திருக்கேன். ஆட்டோட மூளையை கரண்டியாலே கொத்தி விடுங்க. ஆட்டு மூளையும் முட்டையும் சேர்ந்து நல்லா இந்த அளவுக்கு பொடியா ஆகணும். இது கூட இங்க உப்பு பத்தலன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபைனலா பெப்பர், கொத்தமல்லி தலை தூவி ஒரு கிளறிக்கலாம். ரொம்பவே சுலபமான முறையில ஆட்டு முட்டை பொரியல் ரெடி. ரொம்பவும் டேஸ்டா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பை பை.